Hello friends, welcome to Easy to Learn channel. இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போற ஒவ்வொரு வீடியோ ரெகுலரா உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு ரொம்ப நன்றி. நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா ரயில்வே ஜோன்ஸ் பத்தி பார்க்க போறோம். ரயில்வே ஜோன்ஸ்னா ரயில்வே மண்டலங்கள். ரயில்வே மண்டலங்களை பத்தி பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி இப்ப இருக்க ரயில்வே மினிஸ்டர் யாருன்னு பார்த்துறோம். முன்ன இருந்த ரயில்வே மினிஸ்டர் யாருன்னு பாத்தீங்கன்னா சுரேஷ் பிரபு. இப்போ இருக்க ரயில்வே மினிஸ்டர் யாருன்னு பாத்தீங்கன்னா பியூஷ் கோயல். அதே மாதிரி இந்தியாவில் முத ரயில்வே லைன் எப்போ போட்டாங்கன்னா டெல்கோசி பீரியடில் 1853 ரயில்வே ட்ராக் போட்டு ட்ரெயின் விட்டாங்க. 1853 தான். அது எங்கன்னு பார்த்தீங்கன்னா பாம்பே டு தானே. அதுதான் ஃபஸ்ட்டு ட்ரெயின் விட்றாங்க. 1853 34 கிலோமீட்டர் அந்த ட்ரெயின் போச்சு. 34 கிலோமீட்டர் போச்சு. அடுத்து அதுக்கப்புறம் ரெண்டாவது ட்ரெயின் எப்போ விட்றாங்கன்னா 1854 ஹவுராவுக்கும் ஹூப்ளிக்கும் விட்றாங்க. அடுத்தது ஃபஸ்ட்டு எலக்ட்ரிக் ட்ரெயின் எப்போ இந்தியாவில் விட்டாங்கன்னு கேட்டால் டெக்கன் கியூன். ஃபஸ்ட்டு எலக்ட்ரிக் ட்ரெயின் விட்டது இந்தியாவில் 1929 தான் ஃபஸ்ட்டு எலக்ட்ரிக் ட்ரெயின் விட்டாங்க. அந்த ட்ரெயினோட பேர் டெக்கன் கியூன். அது எங்கே போச்சுன்னா பாம்பேக்கும் பூனாவுக்கும் போச்சு. ஃபஸ்ட்டு இது நல்லா பார்த்துக்கணும் கேட்பாங்க. ஃபஸ்ட்டு எலக்ட்ரிக் ட்ரெயின் எப்போ விட்டாங்கன்னு கேட்டால் 1929 பாம்பேக்கும் பூனாவுக்கும் போச்சு அந்த ட்ரெயின். அந்த ட்ரெயின் பேர் என்னன்னா டெக்கன் கியூன். அதுதான் ஃபஸ்ட்டு எலக்ட்ரிக் ட்ரெயின் ஆஃப் இந்தியா. அது பேர் டெக்கன் கியூன் அந்த ட்ரெயின் பேர். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்தியா இந்தியா தான் செகண்ட் லார்ஜஸ்ட் ரயில்வே நெட்வொர்க். ஏஷியாவில் பொறுத்த வரைக்கும் இந்தியா தான் செகண்ட் லார்ஜஸ்ட் ரயில்வே நெட்வொர்க்கு. இதே வேர்ல்டில் பார்த்தீங்கன்னா இந்தியா தான் 4th லார்ஜஸ்ட் ரயில்வே நெட்வொர்க். இது ஏஷியாவில் பார்த்தீங்கன்னா செகண்ட் லார்ஜஸ்ட் ரயில்வே நெட்வொர்க்கு. வேர்ல்டில் பார்த்தீங்கன்னா 4th லார்ஜஸ்ட் ரயில்வே நெட்வொர்க்கு. நம்ம வேர்ல்டில் பார்த்தீங்கன்னா யூஎஸ்ஏ ரஷ்யா அப்புறம் சைனாவுக்கு அடுத்தது நம்ம இருக்கோம், 4வதாக இருக்கும். ஃபஸ்ட்டு வேர்ல்டில் ஃபஸ்ட்டு யூஎஸ் இருக்காங்க, 2வது ரஷ்யா இருக்காங்க, மூணாவது சைனா இருக்காங்க, 4வது நம்ம இருக்கோம். வேர்ல்டில் பொறுத்த வரைக்கும் ரயில்வேல. ஏஷியாவில் பொறுத்த வரைக்கும் 2வதாக இருக்கும். இப்போ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ரயில்வே லைனில் 3 கேஜ் சொல்லுவாங்க. அந்த 3 கேஜ் பார்த்தீங்கன்னா ப்ராட் கேஜ், மீட்ரு கேஜ், நேரோ கேஜும்பாங்க. நம்ம முன்னாடி ட்ரெயின் ட்ராக் போட்டும் போது நம்ம மீட்ரு கேஜ் தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் இப்போ இதில் நம்ம மேக்ஸிமம் போயிட்டு இருக்கிறது ப்ராட் கேஜ் தான். அதனால் ப்ராட் கேஜ் தான் நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது எழுதிருக்கேன் பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு கேஜ் 3 டைப் இருக்குது. நம்ம யூஸ் பண்ணுற ட்ராக் இப்போ நம்ம மேக்ஸிமம் யூஸ் பண்ணுறது இப்போ ப்ராட் கேஜ். அது பார்த்தீங்கன்னா 1.676 மீட்ரு. முன்னாடி மீட்ரு கேஜ் தான் யூஸ் பண்ணியிருந்தோம். இப்போ அதிகமாக யூஸ் பண்ணுறதில்ல. இப்போ மீட்ரு கேஜை குறைச்சிட்டோம். இப்போ அதிகமாக நம்ம யூஸ் பண்ணுறது ப்ராட் கேஜ் தான். மீட்ரு கேஜ் பார்த்தீங்கன்னா 1 மீட்டர் இருக்கும். மீட்டர்னா 1 மீட்டர் தானே, 1 மீட்டர் இருக்கும். நேரோ கேஜ்னா 0.766 அப்புறம் 0.610 2 ரேஞ்சில் இருக்குது. நேரோ கேஜ் பார்த்தீங்கன்னா இது அதிகமாக யூஸ் பண்ணுறது மலைப்பகுதியில் யூஸ் பண்ணுவாங்க. அது பேர்னா ஊட்டி, நீலகிரி அந்த சைடு எல்லாமே இந்த நேரோ கேஜ் தான் ஓடிக்கிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம இங்கே என்ன எழுதிருக்கோன்னா HCIR அப்படின்னா ஹெட் குவார்ட்டர்ஸ் ஆஃப் இந்தியன் ரயில்வே தான் HCIRனு எழுதியிருக்கேன். அது எங்கே இருக்குன்னா நியூ டெல்லி. நம்ம இந்தியன் ரயில்வேயோட ஹெட் குவார்ட்டர்ஸ் எங்கே இருக்குன்னா ஹெட் குவார்ட்டர்ஸ் ஆஃப் இந்தியன் ரயில்வே எங்கே இருக்குன்னா நியூ டெல்லியில் இருக்குது. அதை பார்த்துக்கோங்க. இப்போ பார்க்க போகிறது இப்போ நீங்கள் நம்ம இதுதான் நான் வரைஞ்சிருக்கேன். உங்களுக்கு ஒரு லைன் டயக்ராம் வரைஞ்சிருக்கேன். எப்படி 17 ஜோன்ஸையும் மனப்பாடம் பண்ணிக்கிறதுன்னு நீங்கள் வருஷப்படி படிச்சிங்கன்னா உங்களுக்கு மறந்து போயிடும். இந்த மாதிரி லைன் டயக்ராமில் படிக்கும்போது உங்களுக்கு கடைசி வரைக்கும் மறக்காது. இது பார்த்தா கச்சாமுச்சான்னு இருக்க மாதிரி இருக்கும். இதை நான் சொல்லி கொடுக்குறேன். அதுக்கப்புறம் நீங்கள் வீட்டில் நீங்களே வரைஞ்சி இந்த மாதிரி எழுதி நீங்கள் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு கடைசி வரைக்கும் மறக்காது. இந்த வீடியோ ஒரு 2 வாட்டி பாருங்கள். உங்களுக்கு இந்த ஜோன்ஸ் கடைசி வரைக்கும் மறக்காது. இந்த 4 கோடு வந்தாவே உங்களுக்கு இது ஞாபகம் வந்துடும். இது ஒன்றுமே இல்லை. இந்த லைன் டயக்ராம் ஒன்றா 8 திசையை தான் நான் அப்படி வரைஞ்சிருக்கேன். இது பார்த்தீங்கன்னா நார்த்து, ஈஸ்ட்டு, வெஸ்ட்டு, சவுத்து இந்த திசையை தான் நான் எழுதியிருக்கேன். அப்புறம் இங்கே இந்த கோடெலாம் பார்த்தீங்கன்னா இது என்ன இப்படி இருக்கலாம் பார்த்தா குழப்பிக்காதீங்க. இங்கே பாருங்கள், இதையும் சேர்த்து எழுதியிருப்பேன். சவுத்து வெஸ்ட்டு ரயில்வே. அதுதான் இங்கே 2 சேர்த்து சவுத் வெஸ்ட் ரயில்வேன்னு எழுதியிருக்கேன். அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா சவுத்து ஈஸ்ட்டு ரயில்வே தான் சவுத் ஈஸ்ட் ரயில்வேன்னு எழுதியிருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா நார்த்து வெஸ்ட்டு ரயில்வே. இங்கே பார்த்தீங்கன்னா நார்த்து ஈஸ்ட்டு ரயில்வே. இப்படி தான் எழுதியிருக்கேன் எல்லாத்தையும். இங்கே சென்டரில் வரும்போது மட்டும் வெஸ்ட்டு சென்டர் ரயில்வே. இது பக்கத்தில் வெஸ்ட்டு பக்கத்தில் சென்டர் இருக்கா. சென்ட்ரல் வேணால் சென்டர்னால புள்ளி வச்சுருக்கேன். அதிகம் சென்டர்லாம் புள்ளி வச்சுருப்பேன். அதான் வெஸ்ட் சென்ட்ரல் ரயில்வே. இங்கே பார்த்தீங்கன்னா ஈஸ்ட்டு சென்ட்ரல் ரயில்வே. அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா சவுத்து சென்டர் ரயில்வே. இங்கே பார்த்தீங்கன்னா நார்த்து சென்ட்ரல் ரயில்வே. இந்த மாதிரி தான் எழுதணும். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி டயக்ராம் வரைஞ்சதுக்கப்புறம் இந்த மாதிரி ஃபஸ்ட்டு புள்ளிலாம் வச்சு இதெல்லாம் எழுதிருங்க. அந்த பேர்லாம் தான் ஜமால்பூர், அலகாபாத் அதெல்லாம் எழுத வேணாம்.
ஃபஸ்ட்டு ஒரு டயக்ராம் எடுத்தோன்னே இந்த மாதிரி 4 கோடு போட்டு 8 கோடு போட்டு இந்த மாதிரி ஃபஸ்ட்டு எழுதிடுங்க. ஃபஸ்ட்டு வெஸ்ட் ரயில்வே, அடுத்தது நார்த் ரயில்வே, அடுத்தது ஈஸ்ட் ரயில்வே, அடுத்தது சவுத் ரயில்வே. இது முடிச்சதுக்கப்புறம் இது ரெண்டையும் சேர்த்து எழுதிடுங்க. சவுத் ஈஸ்ட் ரயில்வே, சவுத் வெஸ்ட் ரயில்வே, நார்த் வெஸ்ட் ரயில்வே, நார்த் ஈஸ்ட் ரயில்வே, இந்த மாதிரி எழுதிடணும். இது முடிச்சதுக்கப்புறம் நல்லா புள்ளி வைங்க. வெஸ்ட் சென்ட்ரல் ரயில்வே, நார்த் சென்ட்ரல் ரயில்வே, ஈஸ்ட் சென்ட்ரல் ரயில்வே, சவுத் சென்ட்ரல் ரயில்வேன்னு எழுதணும். நடுவில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா இப்போ மும்பை சென்ட்ரல், நடுவில் ஒரு புள்ளி வந்து மும்பை சென்ட்ரல். இப்போ நம்ம இதை எப்படி பார்க்க போகிறோம்னா ஃபஸ்ட்டு வந்து அவுட்டரில் இருக்க 4 இது எழுதிடுங்க. ஃபஸ்ட்டு நார்தர்ன் ரயில்வே நியூ டெல்லி, கீழே பார்த்தீங்கன்னா ஈஸ்டர்ன் ரயில்வே, ஈஸ்டர்ன் ரயில்வே வந்து கொல்கத்தா, அடுத்து வந்து சதர்ன் ரயில்வே சென்னை, வெஸ்டர்ன் ரயில்வே மும்பை. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இந்த வெளில இருக்க 4 இது முடிச்சிட்டிங்கன்னா மனப்பாடம் ஆகிடும். வீட்டில் நீங்கள் பண்ணும்போது அப்படி பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு கோடு போட்டு நார்த்து, ஈஸ்ட்டு, வெஸ்ட்டு, சவுத் இந்த மாதிரி எழுதிட்டு இப்போ நான் சொன்ன மாதிரி எழுதிடுங்க. நியூ டெல்லி, நார்த் வெஸ்ட் ரயில்வே நியூ டெல்லி, ஈஸ்டர்ன் ரயில்வே கொல்கத்தா, சதர்ன் ரயில்வே சென்னை, வெஸ்டர்ன் ரயில்வே மும்பை, இந்த மாதிரி எழுதி முடிச்சிருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சென்டரில் புள்ளி வச்சுக்கோங்க. நடுவில் 4 புள்ளி, இந்த 4 புள்ளி வச்சுக்கோங்க. வச்சுட்டு வெஸ்ட்டு சென்ட்ரல் ரயில்வே, அது என்னென்னா ஜமால்பூர்மாங்க, ஜபால்பூர், வெஸ்ட்டு சென்ட்ரல் ரயில்வே. அடுத்து வந்து இங்கே பார்த்தீங்கன்னா நார்த்து சென்ட்ரல் ரயில்வே, நார்த்து சென்ட்ரல் ரயில்வே சேர்த்து எழுதிருக்கேன். நார்த்து சென்ட்ரல் ரயில்வே அது என்ன பார்த்தீங்கன்னா அலகாபாத். இங்கே வந்து ஈஸ்ட்டு சென்ட்ரல் ரயில்வே ஹஜ்பூர். அதே மாதிரி சவுத்து சென்ட்ரல் ரயில்வே செகந்திராபாத். இப்போ வெளியே இருக்க 4 முடிஞ்சிருச்சு. அப்போ நடுவில் இருக்க புள்ளி ஒரு 4 முடிஞ்சிருச்சு. இப்போ இந்த சைடில் இருக்க எழுதப்போம். ஃபஸ்ட்டு சவுத் வெஸ்ட் ரயில்வே அது என்ன ஹுப்ளி. அடுத்து வந்து நார்த் வெஸ்ட் ரயில்வே ஜெய்ப்பூர், நார்த் ஈஸ்ட் ரயில்வே கோரக்பூர், அடுத்து வந்து சவுத் ஈஸ்ட் ரயில்வே கொல்கத்தா. இப்போ வெளியில் மொத்தமாக முடிஞ்சிருச்சா? இந்த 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 கோடு முடிச்சிட்டோம், அவுட்ரு கோடு முடிச்சிட்டோம், இன்னொரு புள்ளி முடிச்சிட்டோம், அப்புறம் வெளியில் இருக்க இந்த சின்ன வெளில இருக்க இந்த கோடை முடிச்சிட்டோம். இப்போ பார்க்க போது சென்ட்ரு புள்ளி வைக்க போகிறோம். சென்ட்ரு புள்ளி வந்து பார்த்தீங்கன்னா மும்பை சென்ட்ரல் ரயில்வே. சென்ட்ரல் ரயில்வேனா மும்பை சென்ட்ரல்னு சொல்லுவோம். சென்ட்ரல் ரயில்வேனா எப்போதுமே மும்பை சென்ட்ரல். இப்போ இந்த இடத்துல மட்டும் எக்ஸ்ட்ரா ஒன்று வரும். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் ரயில்வே வந்து இங்கே ஒரு புள்ளி வைக்கணும். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா சவுத்து ஈஸ்ட்டு சென்ட்ரல் ரயில்வே. சென்ட்ரலில் புள்ளி இருந்தால் சென்டர். அப்போ சவுத்து ஈஸ்ட் சென்ட்ரல் ரயில்வே அது வந்து பார்த்தீங்கன்னா பிளிஸ்பூர்னு சொல்லுவாங்க. சவுத்து ஈஸ்ட் சென்ட்ரல் ரயில்வே அது வந்து பிளிஸ்பூர். இப்போ எல்லாமே இந்த இது ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு. இந்த டயக்ராம் பொறுத்த வரைக்கும் 2 மும்பை வரும், 2 மும்பை வரும், 2 கொல்கத்தா வரும். அதனால் குழப்பிக்காதீங்க. 2 மும்பை 2 கொல்கத்தா வரும். அதனால் ஒன்றும் இல்லை, அது பேர் மட்டும் மாறும். சவுத் ஈஸ்ட் சென்ட்ரல் ரயில்வே வந்து கொல்கத்தா, அதே மாதிரி வந்து ஈஸ்டர்ன் ரயில்வேயும் கொல்கத்தா. இங்கே 2 கொல்கத்தா வருதா? அதே மாதிரி மும்பை பாருங்கள், வெஸ்டர்ன் ரயில்வே வருது, சென்ட்ரல் ரயில்வே, வெஸ்டர்ன் ரயில்வே மும்பை, சென்ட்ரல் ரயில்வே மும்பை. அப்படிங்கும்போது உங்களுக்கு இந்த டயக்ராமில் வரையும் போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஃபஸ்ட்டு இது பார்க்கும்போது கஜாமுஜான் இருக்கும். இந்த 2 வாட்டி நீங்களே இந்த மாதிரி வரைஞ்சி ஒன்றா எழுதி பார்த்து அப்புறம் பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். கடைசி வரைக்கும் மறக்காது. இந்த 4 லைன் பார்த்தாவே உங்களுக்கு இதுதான் தோணும், இந்த ரயில்வே எங்கே இருக்குது அப்படின்னு உங்களுக்கு ஈஸியாக ஞாபகம் வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம இங்கே பார்த்தோம்னா நார்த் ஈஸ்ட் ஃபார்ச்சுனர்னு ஒன்று சொல்லுவாங்க. இது மேலே வரும் இந்த ஓரத்தில். நார்த் ஈஸ்ட் ஃபார்ச்சுனர் வந்து கவுகாத்தின்னு சொல்லுவாங்க, இல்லை மேலகன்னு சொல்லுவாங்க. அது வந்து நார்த் ஈஸ்ட் ஃபார்ச்சுனர் ரயில்வே. இங்கே வந்து மெட்ரோ ரயில் கொல்கத்தா. இங்கே இது ரெண்டு கொல்கத்தா வரனால இது வேறு. இது வந்து மெட்ரோ ரயில்ங்கிறதுனால தனியாக எழுதியிருக்காங்க, மெட்ரோ ரயில் கொல்கத்தா. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஈஸ்ட் கோஸ்ட் ரயில்வே வந்து புவனேஸ்வர், அவ்வளோ. இதுதான் மொத்தமாக 17 ஜோன்ஸ். ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கோங்க. இது ஒரு வாட்டி வீட்டில் ஒரு வாட்டிக்கு 2 வாட்டி நீங்களே வரைஞ்சி இந்த மாதிரி எழுதி பாருங்கள், கடைசி வரைக்கும் மறக்காது. இப்போ இதில் எப்படி 17 ஜோன்ஸ் இருக்குன்னு ஏன்னா எண்ணி பார்த்தா உங்களுக்கு தெரியும். இங்கே இருங்க, ஃபஸ்ட்டு அவுட்ரு பாருங்கள். 1 2 3 4 அவுட்ரு 4 முடிஞ்சிருச்சா? இப்போ வந்து உள்ள 4 முடிஞ்சிருச்சு. இப்போ 5 6 7 8. இப்போ சென்ட்ரு புள்ளி 9 10 11 12 13 வந்துருச்சா? அப்புறம் இங்கே ஒன்று 14, எக்ஸ்ட்ரா ஒரு புள்ளி 14 15 16 17, மொத்தமாக 17 ஜோன் முடிஞ்சிருச்சு பாருங்கள். அப்புறம் இங்கே வெஸ்டர்ன் ரயில்வேல மும்பைக்கு வந்து இன்னொரு பேர் இருக்குது, சர்ச் கேட்டுன்னு சொல்லுவாங்க. அந்த மும்பை ஸ்டேஷன் வந்து சர்ச் கேட்டுன்னு சொல்லுவாங்க, பார்த்துக்கோங்க. ஆனால் மறுபடியும் பாருங்கள், மொத்தமாக 17 ஸ்டேஷன் இருக்குது, பார்த்துக்கோங்க. 1 2 3 4 அவுட்டரில் 4. அடுத்தது புள்ளி பாருங்கள், 5 6 7 8, இங்கே 9 புள்ளி 9 வந்துருச்சு. அடுத்தது வெளில 10 11 12 13, இப்போ 14 சென்ட்ரு 1 15 16 17, மொத்தமாக 17 ஜோன் முடிஞ்சிருச்சு. இது வந்து அந்த ரயில்வே மண்டலங்கள் 17 ஜோன். இன்னொரு ரயில்வே இருக்குது, அது வந்து பார்த்திங்கன்னா இந்த 17 ஜோன்ஸில் வராது, தனியாக ஒன்று இருக்குது, கொன்கன் ரயில்வேன்னு சொல்லுவாங்க. கொன்கன் ரயில்வேன்னு பார்த்துக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து மங்களூர்லேருந்து ரோகாங்கிற ஊர் வரைக்கும் போகுது. இது வந்து மங்களூர் வந்து கர்நாடகாவில் இருக்குது.
ரோகாங்கிறது வந்து சவுத் ஆஃப் மும்பையில் இருக்குது ரோகாங்கிறது. அது வந்து இது ரெண்டுக்குள்ள டிஸ்டன்ஸ் வந்து 40 கிலோமீட்டர் இந்த கொன்கன் ரயில்வே போகிறது. இது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து 3 ஸ்டேட்டை கனெக்ட் பண்ணுது. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிரா, கோவா, கர்நாடகா, இந்த 3 ஸ்டேட்டையும் இது கனெக்ட் பண்ணுது. என்னென்ன ஸ்டேட்டு? இது வந்து கொன்கன் ரயில்வேங்கிறது வந்து இது வந்து கொன்கன் ரயில்வே வந்து எங்கே போகுதுன்னா மேங்களூர் டு ரோஹா போகுது. அது 40 கிலோமீட்டர். இந்த ரோஹாங்கிறது வந்து சவுத் மும்பையில் இருக்குது. இது வந்து 3 ஸ்டேட்டை கனெக்ட் பண்ணுது. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிரா, கோவா, கர்நாடகா, இது 3ஐயும் கனெக்ட் பண்ணுது. அதுவும் இல்லாமல் இந்த கொன்கன் ரயில்வே வந்து 10% வந்து டனல்லே போகும், குகையிலே போகும். அதனால் இது வந்து இந்த ஓரத்தில் அப்படியே ஈஸ்ட் கோஸ்ட்டு மேற்கு தொடர்ச்சி மலைன்னு சொல்லுவாங்க. இந்த பக்கம் கேரளா அந்த சைடில் வரும். அது வந்து அந்த வழியாக போகும் இந்த கொன்கன் ரயில்வேங்கிறது. அதனால் இது வந்து 17 ஜோன்ஸில் வராது. இது வந்து தனி இது. அதனால் இதில் போட்டு குழப்பிக்காங்க. கொன்கன் ரயில்வே ஒரு தெரிஞ்சுக்கிறதுக்காக சொன்னேன். இவ்வளோ தான் இந்த ரயில்வே ஜோன்ஸ்க்கு வந்து ஈஸியாக மனப்பாடம் பண்ணிக்கலாம். அதனால் ஒரு வாட்டி 1க்கு 2 வாட்டி இந்த வீடியோவை பாருங்கள். அது இல்லாமல் நீங்கள் லைட்டாக அந்த டயக்ராம் போட்டு வரைஞ்சி மட்டும் கடைசி வரைக்கும் மறக்காது. தேங்க்யூ ஃபார் வாட்சிங். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நான் போகிற ஒவ்வொரு வீடியோ ரெகுலராக நோட்டிஃபை ஆகும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.